3 அடி உயர பசு 1 அடி உயர கன்றுக்குட்டிய ஈன்றிருக்கிறது பொதுமக்கள் மத்தியில ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. $15 லட்சம் வரைக்கும் விற்கப்படக்கூடிய அழிந்து வரும் பசு இனம்தான் இது. குழந்தை பிறந்தது போல பசுவையும் கன்றையும் மஞ்சள் நீரால குளிப்பாட்டி இனிப்புகளை வழங்கி கொண்டாடி இருக்காங்க. வாங்க இத பத்தி விரிவா இந்த வீடியோல பார்க்கலாம். திண்டுக்கல் மாவட்டம் கொடைரோடு பக்கத்தில் இருக்கக்கூடிய ராமராஜபுரம் பகுதியை சேர்ந்தவர் விஜயகுமார். இவரு விவசாயி, இயற்கை ஆர்வலர். தன்னுடைய வீட்டுல இந்தியாவில அழிந்து வரக்கூடிய பசு இனமான ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த புங்குனூர் மற்றும் கோதாவரி பகுதிகளை பூர்வீகமா கொண்ட 3 அடி உயர குட்டை நாட்டு பசுமாட்டை வளர்த்துட்டு வராரு. இந்த பசு இப்போ கன்று ஈன்றிருக்கு. இந்த கன்று பாத்தீங்கன்னா 1 அடி உயரத்துலதான் இருக்கு. இத பார்த்த உடனே பொதுமக்கள் ஆச்சரியத்துல உறைஞ்சு போயிருக்காங்க. இவ்வளோ சின்ன உயரத்துல ஒரு கன்று குட்டியா அப்படின்னு இவங்கெல்லாம் வியந்து போய் அதை பார்த்துட்டு போறாங்களாம். இப்படி தங்களுடைய வீட்டுல பசு கன்று ஈன்றிருக்கிறத ஒரு விழா போல கொண்டாடி இருக்காங்க இவங்க. பசுவையும் கன்றையும் மஞ்சள் நீரால குளிப்பாட்டி வண்ண வண்ண பொட்டு வச்சு பொங்கல் வச்சு கொண்டாடி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பார்க்க வரக்கூடிய பொதுமக்கள் எல்லாருக்கும் இனிப்புகளை வழங்கி தங்களுடைய சந்தோஷத்தையும் வெளிப்படுத்தி இருக்காங்களாம். இந்த வகை நாட்டு பசுக்கள் பாத்தீங்கன்னா இந்தியாவில அழிந்து வரக்கூடிய பசு இனம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பசு 1 இருந்து 3 லிட்டர் அளவு வரைக்கும் தான் பால் கறக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இந்த பால்ல அதிக அளவுல நோய் எதிர்ப்பு சக்திகள் இருக்கிறதாகவும் 8% அதிகமா கொழுப்பு சத்து இருக்கிறதாகவும் கூறப்படுது. இது அழிந்து வரக்கூடிய இனம் அப்படின்றதுனால இந்த மாடுகளுக்கான டிமாண்ட் இப்போ ரொம்பவே அதிக அளவுல இருக்கு. 1.5 லட்சத்துல இருந்து 15 லட்சம் ரூபாய் வரைக்கும் இந்த மாடுகள் விற்கப்படுறதாகவும் இப்போ தமிழகத்துல இந்த மாடுகளை வாங்குறதுக்கு அதிகமானோர் ஆர்வம் காட்டிட்டு வரதாகவும் சொல்லப்படுது. இப்படி 3 அடி உயர பசு 1 அடி உயரத்துல கன்றுக்குட்டிய ஈன்றிருக்கிறது பொதுமக்கள் மத்தியில ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் பல செய்திகளுக்கு பிஹைண்ட் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.